வணக்கம். வாங்க, இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கூழ் படைச்சிருக்கோங்க. இப்போ சாமி படைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ கூழ் பானையில் கூழ் இருக்குது. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கூழ் போட்டிருக்கோங்க, ஆடி கூழ். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா துள்ளு மாவுங்க. இது துள்ளு மாவு, பச்சரிசியில் பண்ண பொங்கு சாதம், அதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து வெல்லம் போட்டு வாழைப்பழம் போட்டு வச்சுருப்போங்க. இன்னையோடைய படையல், காலை படையல் இவ்வளோதாங்க. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ், சண்டேன்றதுனால லஞ்ச் பாக்ஸ் கிடையாது, லஞ்ச் மெனு தான். இதுக்கு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும். தேங்க்யூ.